இன்றைக்கி பண்ண போகிற இந்த கொத்தரங்காய் சப்ஜி, கிளஸ்டர் பீன்ஸ் சப்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் ஓமம் இதில் போடுங்க. 1/4 கிலோ கொத்தரங்காய் எண்ணெயில் இது பொரியட்டும். பொரிஞ்சுட்டு இதில் இந்த கொத்தரங்காயை போடலாம். இதுக்கு வேகத்துக்கு உண்டான அளவு தண்ணி, 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1/4 டீஸ்பூன் உப்பு போடுறேன். நல்லா ஒரு 3 விசில் வரட்டும். இது 3 விசில் நல்லா வந்துடுத்து, ப்ரெஷர் இறங்கிடுத்து பார்க்கலாம். நல்லா ஜோராக ரெடி ஆகிடுது. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 5 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போடுறேன். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். ஒரே ஒரு தக்காளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி போடுறேன். பருவா மிர்ச்சிக்கு பண்ணின நம்ம ஸ்டஃப் பண்ணோம் பார்த்தீங்களா, இதை இதில் ஆட் பண்ணுறேன். அப்படி 1/4 டீஸ்பூன் மிளகா. அப்படி வேக வச்ச கொத்தரங்காயை அந்த தண்ணியோடு விட்டுருணும். 5 to 7 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொத்தமல்லி, ஜோரான கொத்தரங்காய் சப்ஜி தயாராகிடுது.